पुत्रेण कपासयज्ञे धनेर्योगा सम आदिना तत्त्वभिन्मतम् पुत्रेण तपस्या यज्ञे दाने योग समाधिना राधा निश्रया संपुंसाम् मातृतिस्तत्त्वभिन्मतम् तपसा यज्ञाय धने योगा समाधिना कथम निश्रेय पुंसा मत्प्रीति तत्त्वविन्मतम् पुत्रेण तपसा यज्ञे धने योगा समाधिना राधं निःशेषं पुंसं मत्प्रीतिस्तत्त्वविन्मतम् My traditional good work. Tapasa. My finances. My sacrifices. Dane. My charities. Yoga. My mysticism. Sama Adina. By trance. Radham. Success. Nishreyamsham. Ultimately beneficial. Pumsam. Of the human being. Mark of me. Priti. Satisfaction. Tatvavit. Expert transcendentalist. Matam. Opinion. Translation and purpose by Sivan Grace. Abhaya Charanavinda Bhaktivedanta Swami Srila Prabhupada Ki. Jai. Translation. It is the opinion of expert transcendentalists that the ultimate goal of performing all traditional good works, penances, sacrifices, charities, mystical activities, trances, etc., is to invoke my satisfaction. Purpose. There are many traditionally pious activities in the human society, such as altruism, philanthropy, nationalism, internationalism, charity, sacrifice, penance, and even meditation in trance. And all of them can be fully beneficial only when they lead to the satisfaction of the Supreme Personality of Godhead. The perfection of any activity, social, political, religious, or philanthropy, it is to satisfy the Supreme Lord. This secret of success is known to the devotee of the Lord, as exemplified by Arjuna on the battlefield of Kurukshetra. As a good and non-violent man, Arjuna did not want to fight with his kinsmen. But when he understood that Krishna wanted the fight and had arranged it at Kurukshetra, he gave up his own satisfaction and fought for the satisfaction of the Lord.
That is the right decision for all intelligent men. One's only concern should be to satisfy the Lord by one's activities. If the Lord is satisfied by an action, whatever it may be, then it is successful. Otherwise, it is simply a waste of time. That is the standard of all sacrifice, penance, austerity, mystic trance, and other good and pious ones. स्मिरान्धश्च ज्ञानाञ्जलाशलाकया चक्षुर्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः श्रीचैतन्यामनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मायं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरु श्रीमुदापदकमलं श्रीगुरुवैष्णवांश्च श्रीरूपं शाकरदातं सागना रघुनाथान्वितं तं सजीवं शाद्वैतं शावदूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सागरललिता श्रीविशाखान्वितं च हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्द राधाकान्द नमस्तुते सप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रे वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्येव च हरियाणां भावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः जय श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानन्द श्री अद्वैता कदाधार श्रीवासरी गौरभक्तवृन्द श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानन्द श्री अद्वैता कदाधार श्रीवासरी गौरभक्तवृन्द हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम सुन्दराय तस्मै श्रीमहाप्रेमरसप्रदाय श्रीचैतन्यचन्द्राय नमो नमस्ते श्रीचैतन्यचन्द्राय नमो नमस्ते श्रीचैतन्यचन्द्राय नमो नमस्ते हरे कृष्ण हरे कृष्ण திருப்தி தான் மிகவும் முக்கியமானது. நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அது வந்து ஒரு ஸ்லோகம் இருக்குது, தஸ்ய துஷ்டே ஜெகத் துஷ்டே. அதாவது வந்து கிருஷ்ணர் திருப்தி அடைந்தால் இந்த உலகமே திருப்தி அடையும், கிருஷ்ணர் திருப்தி அடையலைன்னா இந்த உலகம் திருப்தி அடையாது. அப்போ கிருஷ்ணர் உடைய திருப்தி தான் நம்மளுக்கு வந்து முக்கியமான விஷயம். இப்போ பக்தராகிறோம், நம்ம பக்தராகும் போது பக்தர் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுறோம், நம்ம சலகப்படி பார்க்கணும், நம்ம செய்யக்கூடிய செயல் கிருஷ்ணரையும் குருவையும் திருப்திப்படுத்துறதா இல்லையா, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மற்றவங்களை திருப்திப்படுத்துறது நம்மளுடைய காரியம் இல்லை. நான் வந்து திலா கூசுறேன் அவங்க பார்ப்பாங்க, நான் குடிக்க வச்சுருக்கேன் பக்கத்து வீடு கூட சேர மாட்டாங்க, அது முக்கியம் இல்லை. இட் இஸ் நாட் தி அவர் இட் இஸ் நாட் அவர் மீன்ஸ் டு சாட்டிஸ்ஃபை பீப்புள் அரவுண்ட் அஸ். But our main aim is to satisfy the Supreme Personality of Godhead Krishna and also Sri Guru and Prabhupada. நம்மளுடைய ஒரே நோக்கம் வந்து
கிருஷ்ணர் மட்டும்தான் திருப்தி பெறுவார், வேற எதுவுமே இல்லை. நம்முடைய பகவத்கீதையில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் அவர் வந்து முதல் அத்தியாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்து கிருஷ்ணர் பகவத்கீதையில் வந்து சஞ்சயன் சொல்கிறார், கிருஷ்ணரை வந்து கிருஷ்ணரை நேரம் வர்ணிக்கல, கிருஷிகேஷான்னு சொல்லி வர்ணிக்கிறார். கிருஷிகேஷானா அவருடைய இந்திரியத்தை திருப்தி படுத்தினா மக்கள் இந்திரியம் எல்லாமே திருப்தி படப்படும். அதனால தான் வந்து கிருஷிகேஷா, கிருஷிகேஷானா த கண்ட்ரோலர் ஆஃப் கிங் ஆஃப் ஆல் சென்சஸ், அவருடைய சென்சஸ் மட்டும் தான் நம்ம திருப்தி படுத்தணும். அந்த போர்க்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் அவர் என்ன செய்வார்னா, நான் வந்து போரிட மாட்டேன், பிகாஸ் அவர் முன்னுக்கு எதிர்த்தரப்பினர் வந்து நம்ம எதிர்க்க நிற்கிறவங்க போரிடும் சமயத்தில் எதிர்க்க நிற்கிறவங்க நம்மளுக்கு கோபம் வரும், நம்மளுடைய எதிரி இவரை நான் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அதை கோபம் வரும். ஆனால் அவர் பார்க்கறதுக்கு வந்து பாட்டனார், முப்பாட்டனார், தாத்தா, சித்தப்பா, அப்பா இந்த மாதிரி வந்து உறவினர்களை பார்த்தார். அப்போ வந்து அவனால் வந்து சண்டையிட முடியல. கிருஷ்ணருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய திருப்தி என்னன்னா, அந்த போரில் வந்து இத்தனை பேர் வந்து சாகணும்னு சொல்லி தான் அவர் வந்து ப்ளூ பிரிண்ட் போட்டு அவர் வர, இதுதான் என்னோட பிளான் அப்படின்னு சொல்லி வர. நம்ம வந்து நம்மளுக்கு வந்து அங்கே வந்து வேலை கிடையாது. அர்ஜுனனுக்கு அர்ஜுனன் வந்து ஜஸ்ட் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், அவருடைய கிருஷ்ணருடைய இச்சையை திருப்தி படுத்துறதுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். அப்போ வந்து அவர் வந்து கிருஷ்ணர் அர்ஜுனனை பயன்படுத்தி அந்த போர்க்காலத்தில் அவர் வந்து ஜெயிக்கிறதுக்கு ஒரு கருவி, வேறு எதுவுமே இல்லை. அப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் ஹேஸ் டு சாட்டிஸ்ஃபை த சென்சஸ் ஆஃப் கிருஷ்ணா, வேறு எதுவுமே இல்லை. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண போர் வீரனுக்கு அவனுக்கு வந்து வேற ஒருத்தனை கொண்டா வந்து அவனுக்கு பாவம், ஒருத்தனை கொண்டிங்கன்னா அவனுக்கு பாவம் கிடைக்கும். ஆனால் அர்ஜுனன் வீர ஒரு ஒரு அம்பம் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய கால் பாதத்தில் ஒரு பூ உலருமார். ஒரு ஒரு ஆள் சாவடிக்கும் போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய கால் பாதத்தில் பூ உலருமார். ஹி இஸ் ஆக்சுவலி சாட்டிஸ்ஃபைங் கிருஷ்ணா, வேறு எதுவுமே இல்லை. அப்போ ஆன்மீகத்தில் நம்ம வந்து கால் எடுத்து வைக்கும்போது நம்ம எந்த ஒரு நோக்கத்தில் வந்திருக்கலாம், அதாவது வந்து நம்ம இந்த உலகத்துக்கு போகணும், கோலோக பிருந்தாவனத்துக்கு போகணும், நான் திருப்பி மறுபடியும் பிறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் ஃபர்ஸ்ட் டூ இயர்ஸ் இந்த மாதிரி நம்ம யோசிக்கலாம், இதுதான் என்னோடய நோக்கம், நான் வந்து போய் சேரணும் அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய எண்ணம் இருக்கணும். ஆனால் ஆன்மீகத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் மெச்சூரிட்டி, கொஞ்சம் முதுமை, கொஞ்சம் நிறையா புத்தகங்கள் படித்து கொஞ்சம் நீங்கள் விஷயம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும் குருவோட திருப்தி தான் முக்கியம், கிருஷ்ணருடைய திருப்தி தான் முக்கியம்னு சொல்லி உங்களுக்கு புரியும். முகுந்தமாலா ஸ்தோத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குலசேகர் ஆழ்வார் வந்து அவர் சொல்லுவார், எந்த மாதிரி கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, கர்மா அனுரூபம், அதாவது வந்து என்னுடைய நம்முடைய இங்கே வந்து பிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா கர்மத்தினால் பிறந்திருக்கும், அதனால் வரக்கூடிய துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் சரி நான் எதிர்நோக்கிறேன், எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு வந்து பகவானோட திருப்தி தான் வேணும், பகவானோட சந்தோஷம் மட்டும்தான் வேணும், பகவானுக்கு வந்து சேவை செய்யணும். இது தேவாரத்தில் கூட ஒரு வாக்கியம் இருக்குது, புள்ளவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மலரி. எப்போதும் வந்து பகவானுடைய கஷ்டத்தில் இருந்தாலும் துன்பத்தில் இருந்தாலும் அல்லது இன்பத்தில் இருந்தாலும் பகவானுடைய பாதம் நம்ம எப்பவுமே நம்ம மனசில் இருக்கணும். அப்போ அவருடைய திருப்தி தான் முக்கியம். நீங்கள் ஆன்மீகத்தில் முன்னேற நான் கோலோக பிருந்தாவனத்துக்கு போகணும்னு சொல்லி ஆசைப்பட மாட்டீங்க, நான் இந்த பெரிய சம்சார கடலிருந்து வெளியாகணும்னு சொல்லி ஆசைப்பட மாட்டீங்க. இந்த ஆசைலாம் ரைட், தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் ஆன்மீகத்தில் முன்னேறும் போது உங்களோட திருப்தி வந்து குருவோட திருப்தியாக இருக்கும். குரு ப்ரோபாதருக்கு என்ன செய்தால் அவர் திருப்தியை சந்தோஷப்படுவாரோ அதுதான் என்னோட திருப்தி அப்படின்னு சொல்லி நீங்கள் சிந்தனை பண்ணுவீங்க. ஒரு குருவுக்கோ ஒரு ஆச்சாரியருக்கும் அவருடைய மகத்துவம் அவருடைய பெருமை வந்து எத்தனை ஆயிரம் கோடி சிஷ்யர்கள் இருப்பது இல்லை, எத்தனை சிஷியர்கள் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் சிஷியர்கள்லாம் இருக்காங்க. பெரிய பெரிய இஸ்கான் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து சாமியார்லாம் இருக்காங்க, நிறைய கோடி கோடியான சிஷியர்கள்லாம் இருக்காங்க. எத்தனை கோடி சிஷியர்கள் இருக்கிறது முக்கியம் அங்கே, அதுதான் வந்து ஒரு குரு ஞான நிர்ணயம் பண்ணுறது இல்லை, இவர் தான் குரு, நிறைய சிஷியர்கள் இருக்காங்க முக்கியம். ரியல் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் உண்மையான ஒரு குரு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நிறைய சிஷியர்கள் இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட மாட்டார். அவ
அவரு மாதிரி அவருடைய சிஷியர்கள் வந்து அவருடைய வேலை வந்து பார்த்தீங்கன்னா அவர் மாதிரி வந்து சிஷியர்கள் வந்து இருந்து அவருடைய திருப்பணியை தொடர்ந்து செய்வது தான் அதுதான் குருவுடைய பெருமை அதிகரிக்கும். அவர் தான் வந்து ரியல் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அங்கீகரிக்கப்படும். உங்களுடைய அதாவது வந்து அந்த சிஷியர் வந்து வெளியே போய் வேறு விஷயம் செஞ்சாங்கன்னா அந்த குரு வந்து சரியான விதத்தில் வந்து பிரீதி பலிக்காது. A spiritual master, it is not being judged by how much or how many disciples or thousands of disciples that he has. It is actually, the real spiritual master means how many disciples that he has actually, in this world, being empowered by himself, acting in himself, preaching outside. இது வந்து இந்த ஞானம் வந்து எனக்கு திடீர்னு கிடைக்கல, யோசிக்கல, இந்த ஐடியா கிடைக்கல. என் கூட வேலை செய்கிற ஒரு சைனீஸ் சீனர் அவர் வந்து என்ன செஞ்சார், தண்ணியாரி விஞ்ஞானம் முக்கு கொடுத்தேன் அவர்கிட்ட. அவர் வந்து கொஞ்சம் குழப்பத்தை படிச்சுட்டு அவர் வந்து எங்கிட்ட சொன்னார். அப்போ தான் இந்த வாக்கியத்தை வந்து அவர் வந்து சொன்னார். எங்கிட்ட காலையில் அவர் வந்து படிச்சுட்டு ஃபுல் புக்கை ஒரே நாளில் படிச்சுட்டு மக்கள் காலில் வந்து சொல்கிறார். அவர் வந்து என் தோலை தட்டிட்டு அவர் சொல்கிறாரு இந்த வாசகத்தை வசகத்தை வந்து சொன்னார். ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் வந்து எத்தனை ஆயிரம் பேர் வந்து இங்கே இருக்குது முக்கியம் இல்லை, ஆனால் அவர் மாதிரி இருந்து வெளியே வந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அப்போ தான் வந்து தட்ஸ் ரியல் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ஹி மஸ்ட். அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா அதே மாதிரி வெளியே வந்து பிரச்சாரம் பண்ணி ஹி மஸ்ட் பிரிங் குளோரி டு ஹிஸ் ஓன் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். இதுதான் உண்மையான ஒரு குரு, உண்மையான குருவுக்கு வந்து சிஷ்யர் செய்யக்கூடிய பிரிதிய படிப்பு நன்றிக்காரர். அப்போ வந்து அவர் சொல்லும், அவர் வந்து அந்த புக்கை படிச்சுட்டு நம்மளால் கூட புரோபாதர் நான் கூட அந்த அளவுக்கு அப்ரிஷியேட் பண்ணதில்லை, ஆனால் அவர் ஒரே ஒரு நாள் அந்த புக்கை படிச்சுட்டு அவர் எங்கிட்ட வந்து சொல்கிறார். அவர் பேர் ஜான்கோ. அவர் வந்து சொன்னார் எங்கிட்ட இந்த மாதிரி வந்து நான் படித்தேன், இதை தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், இஸ் ஃபார் அ ஆர்டினரி பர்சன் அப்படின்னு சொன்னேன். ஸோ இவென்ச்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இயக்கத்தில் இருக்கிறோம். நம்ம பாடும்போது எந்த ஒரு ஜபம் செய்யும்போது புக்கு படிக்கும்போது என்னுடைய இந்திரியத்தை திருப்தி போடக்கூடாது. நான் ஸ்மோக்கெல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு நான் வெளியே சொல்கிறேன், ஸோ அவர் கேட்க எனக்கு வந்து நிறைய பேர் என்னை பற்றி நல்லதாக பேசுவாங்க, இல்லை நான் அழகாக பாடுறேன் மட்டும் மணி பார்ப்பாங்க மாத்தாஜின்னு பார்ப்பாங்க, இல்லை நம்ம பாடும்போது கிருஷ்ணர் தலை ஆட்டணும். அவர் வந்து அவர் இன்பத்தில் அவருடைய இன்பம் தான் முக்கியம். நம்ம பிரச்சாரம் பண்ணும்போது பிரபுபாதர் நம்மளை பார்த்து சந்தோஷப்படணும், அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வந்து எந்த ஒரு செயல், இப்போ நம்ம கோயிலில் இருந்துக்கிட்டே நம்ம எந்த ஒரு செயல் கிருஷ்ணரோ பிரபுபாதர் திருப்தி இல்லாமல் செஞ்சோம்னா கோயிலில் இருந்து செஞ்சாலும் அது வந்து பக்தி செயல் இல்லை. பக்தினா டு சாட்டிஸ்ஃபை த சென்சஸ் ஆஃப் த லார்ட் மற்றும் குருவுடைய சென்சஸ்ஸை மட்டும் தான் திருப்திப்படுத்தும். நம்மளுடைய சென்சஸ், சுற்றி இருக்கிறவங்க சென்சஸ் வந்து திருப்திப்படுத்துறது இல்லை. முன்னிட்டு இருந்து கிளாஸ் கொடுக்கும்போது அவங்க இவங்களுடைய மனசு திருப்திப்படுத்தணும், அவங்களுடைய மனசு திருப்திப்படுத்தணும் இல்லை. நம்ம பேசும்போது பகவான் சந்தோஷப்படணும், பிரபுபாதர் கேட்கும்போது பிரபுபாதர் சந்தோஷப்படணும். நம்ம கொடுக்கறது வந்து இங்கே இருக்கிறவங்க வந்து நம்ம புகழ்ந்து பேசணும் அப்படின்னு கிடையவே கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டால் நம்மளுக்கு வந்து செய்யக்கூடிய காரியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து பக்தி, இல்லைன்னா அது கர்மம். அப்போ நம்ம ஜபம் பண்ணும்போது கூட நம்ம வந்து ஏதோ தானும் ஜபம் பண்ணக்கூடாது, சும்மா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. நம்ம செய்யும் ஜபம் வந்து மகாபிரபு கிருஷ்ணர் ராதாராணி ரூபர் வந்து திருப்திப்படணும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. அழகா நம்ம ஜபம் பண்ணும் போது அவங்க திருப்தி படணும், அவங்க வந்து சந்தோஷப்படணும். ஐ வாண்ட் டு சேஞ்ச் யூ சேன் அந்த மாதிரி இருக்கணும். ஏதோ தானும் சொல்லி சொல்லிட்டாங்க, வேற வழி இல்லை, நான் டீச்சர் எடுத்துட்டேன், ஐ மஸ்ட் பினிஷ் இட். அது சேஞ்சிங் கிடையாது, அது கவுண்டிங். செஞ்சு முடிச்சுட்டேன், தொலைஞ்சிருச்சு, பதினாறு மாதிரி முடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அது இல்லை. ஒன்று ஒன்றா நிதானமாக ஒன்று ஒன்றா வாயால் சொல்லி காதால் கேட்டு நீங்கள் ஜபம் பண்ணணும், அவங்க திருப்தி அடையணும். 16 ரவுண்ட்ஸ் வந்து சும்மா ஏதோ தானும் சொல்லி நீங்கள் வந்து ஓகே சரி முடிச்சுட்டோம் ஃபினிஷ் நான் 16 ரவுண்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு கிடையாது. 16 ரவுண்ட்ஸ் வந்து அவங்க வந்து திருப்தி அடையணும், அந்த அந்த ஜபம் வந்து அவங்க திருப்தி அடையணும். நீங்கள் புஸ்தகம் படிக்கும்போது ஐ மஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் ப்ரோப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு எழுதினாரு, அவர் வந்து இந்த கஷ்டப்பட்டு எழுதினார், அவர் வந்து நான் படித்து அவருக்கு வந்து என்ன சொல்லுவோம் அவருக்கு புகழ் சேரணும்,
நான் மற்றவங்க இம்ப்ரெஸ் பண்ணக்கூடாது, தவிர்த்து மற்றவங்களுக்கு வந்து நான் ஊக்கம் கொடுக்கணும். ஊக்கம் இங்கிலீஷ் என்னன்னு சொல்ல சரியில்லை, ஊக்கம் கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து இன்ஸ்பிரேஷன் கொடுக்கணும், இன்ஸ்பயர் பண்ணணும் அவங்களுக்கு. இது படிக்கணும்னு சொல்லி எனக்கு 1008 ஸ்லோகம் தெரியும், நான் சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி கிடையாது. இஸ் ஆக்சுவலி டு சாட்டிஸ்ஃபை ப்ரபுபாதா. ப்ரபுபாதா அவர் பகவத்கீதையில் முன்னுக்கு வந்து அறிமுகத்தில் அவர் சொல்லுவார், இந்த புக்கு படித்து ஒருவன் உணர்ந்து அவனால் வந்து செயல்பட முடிஞ்சால், ஒருத்தன் முன்னுக்கு வந்து கிருஷ்ணா கான்சியஸில் கடைபிடித்தாங்கன்னா டேடி சின்ன சுவாமி அவர் வந்து கோடிக்கணக்கான ஆள் கேட்கல. One person who is willing to follow fully my teaching, I am satisfied, my mission is successful. That one person ye nambala irukkudadu, ye mattungala irukkonu, ye nambala irukkudadu. Namba veliye poi mukkala eduthu veliye poi pracharam pandrom, namba salesman career, namba vada practice pannanum, piruku mattavungalukku nama practice, namba vandu pracharam pannanum. நம்ம செய்ய நம்ம வந்து செய்யாத வரைக்கும் மற்றவங்கிட்ட சொல்லி வந்து பிரயோஜனம் இல்லை, அந்த வார்த்தை வீணாக போயிடும், அந்த வார்த்தையில் பவர் இருக்காது. ஒரு சாது வந்து சந்திப்பாங்க, ஒரு தாயும் ஒரு பிள்ளையும் போய் சந்திப்பாங்க. அந்த சாதுகிட்ட போய் சொல்லுவாங்க, அவர் மரத்தடிக்கையில் உட்காந்துருப்பார், சொல்லுவாங்க, பையன் வந்து அன்னாடிக்கும் வந்து லட்டு பூந்தி ஜிலேபி அப்படின்னு சாப்பிட்டுருக்கான், பல்லுலாம் பூச்சியாக போயிடுச்சு. அப்போ வந்து சாது சொல்லுவார், ஒரு வாரம் கழித்து வரவும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வாரம் கழிச்சுட்டு அவர் வரும், அவங்க வரும்போது திருப்பி அந்த பையனை கூட்டிகிட்டு வருவாங்க. அப்புறம் வந்து அவர் அந்த பையனை கூப்பிட்டு சொல்லுவார், நீ இனிமே வந்து தின் பண்டங்கள் இனிப்பு பண்டங்கள் சாப்பிடாத அப்படின்னு சொல்லி, இனிமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த கசப்பான பொருட்கள் வேப்ப மரம் கொழுந்து பாவக்காய் இதெல்லாம் சாப்பிடு அப்படின்னு சொல்லி, நெல்லிக்கண்ணி இதெல்லாம் சாப்பிட சொல்லுவாங்க. அப்போ வந்து அந்த தாயார் கேட்பாங்க, நீங்கள் ஏன் இது போன வாரமே வந்து கொண்டாடும் போதே நீங்கள் சொல்லியிருக்கலாம், ஏன் இப்போ வந்து சொல்கிறீங்க, இப்போ சொல்கிறீங்க, ஒரு வாரம் கழித்து சொல்கிறீங்க? ஏன்னா நானும் அவன் மாதிரி வந்து ஒரு நாளைக்கு வந்து 10 லட்சம் ஜிலேபிலாம் சாப்பிடுவேன், சில பேர் தரிசனம் பண்ணுறேன்னு சொல்லி இதெல்லாம் கொண்டாடுவாங்க, அது நான் தான் சாப்பிட்றேன். அப்போ நான் இதை ப்ராக்டிஸ் பண்ணாமல் நான் சொன்னேன்னா அது வேலை செய்யாது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணணும். இதை தான் நம்மளுடைய மங்களாச்சாரம் வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யம் மனோ அபிஷ்டம் ஸ்தாபித்தல் என்ன பொறுத்தது, மகாபிரபுடைய ஆசை. மகாபிரபுடைய ஆசைனா என்னது? மகாபிரபுடைய ஆசை வந்து ஸ்தாபனம் பண்றாரு ஸ்ரீ ரூபகர் சுவாமி. இந்த ஸ்லோகம் வந்து ஸ்ரீ பிரேம பக்தி சந்திரிக்காக நரத்தம தாக்கூர் வந்து எழுதின ஒரு ஸ்லோகம். என்ன சொல்லுவாங்க, ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யம் மனோ அபிஷ்டம், அவருடைய ஆசை ரூபகர் சுவாமி நேர்வேற்றினார் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லப்படுது. அப்போ மகாபிரபுடைய ஆசை என்ன? மகாபிரபுடைய ஆசை வந்து பார்த்தீங்கன்னா சைத்தன கரதாமிரத்தில் இருக்கு, யாரை தேக்கா தேரைக்கா கிருஷ்ண உபதேசம். யாரை பார்த்தாலும் நீங்கள் வந்து கிருஷ்ணரை பற்றி பேசுங்க, கிருஷ்ணரை பற்றி பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் மகாபிரபுடைய ஆசை. அப்போ இந்த ஆசை நிறைவேற்றுவது எப்படி? அதுதான் வந்து பாரத அடுத்த ஸ்லோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, பாரத பூமிக்கு ஹைலே ஜென்ம அடுத்தக்க சரி பர உபகாரம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பாரத நாட்டில் பிறந்தவன் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவரை சரிப்படுத்திக்கிட்டு ஜென்ம அடுத்தக்க சரி முதல்ல வந்து நம்மளை வந்து கரெக்ட் பண்ணிட்டு நம்ம அந்த லெவலுக்கு வந்துட்டு பிறகு பொசிஷன் பண்ணிட்டு பிறகு மற்றவாளுக்கு வந்து சொல்லி கொடுக்கணும். அதாவது நீங்கள் வந்து ஏரோப்ளேன் ஏறும்போது அந்த விமானி பணிப்பெண் என்ன சொல்லுவாங்கன்னா, இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி இந்த குழாய் உழுவோம், இந்த குழாய் எடுத்து முதல் உங்கள் வாயை வச்சுக்கிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பிறகு உங்களை சார்ந்தவங்களை பிறகு நீங்கள் எடுத்து கொடுங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் ப்ராக்டிஸ் தென் ப்ரீச். நம்ம வந்து ஊருக்கு உபதேசம் ஆன ஆற்றுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடைப்பிடிக்கலைன்னா ரொம்ப சேல்ஸ்மேன் டொயோட்டா கம்பெனி காரை வந்து அவன் டொயோட்டா காரி சேல்ஸ்மேன்னா அவன் டொயோட்டா காரி தான் ஓட்டணும்னு அவசியம் இல்லை. அவர் கப்சாயும் C70 இல்லாட்டி வந்து சாதாரண டோட்டலும் கூட வரலாம் சேல்ஸ்மேன். ஆனால் நம்ம வந்து நம்ம வந்து ப்ரோபாட இன்டெரக்டாக ரீப்ரசென்ட் பண்ணுறோம். ஸோ நம்ம வெளியே போய் வந்து நம்ம போகிறோமோ இல்லையோ ஆளுக்கு நம்ம பார்த்துன்னு இவன் ஹரிகிருஷ்ண ஆள், அவங்களுக்கு ரொம்ப பேருக்கு வெளியே தெரிஞ்சு போச்சு ப்ரோபாதான்னு சொல்லி ரொம்ப பேருக்கு பேர் தெரியும். அப்போ நம்ம கரெக்டாக நம்ம ரீப்ரசன்ட் பண்ணணும்.
டீச்சிங்ஸில் வந்து இங்கே போதனைகள்லாம் வந்து வெளியாட்டு கூட புரியாமல் அது வந்து உணர்ந்து புரிந்து செயல்பட்டு மற்றவங்களுக்கும் நீங்கள் வந்து கொடுக்கணும். முதல்ல வந்து உங்களை கனெக்ட் பண்ணிட்டு பிறகு நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ அதே சமயத்தில் இடதன் மீன் வந்து நான் 10 வருஷம் 20 வருஷம் 30 வருஷம் நான் வந்து சரி பண்ணிட்டு அப்புறம் தான் நான் வெளியாக போகிறேன்னு சொல்லியிருந்தேன். ப்ரோபாதா அவர் வந்து சன்னியாசி இனிஷியேஷன் எடுக்கிறதுக்கு முன்னே அவர் வந்து பிரபுவாக இருக்கும்போது வானப்பிரஸ்தா ஆகிறதுக்கு முன்னே அவர் வந்து கௌடிய பத்திரிக்கான்னு சொல்லி பெங்காலியில் வந்து அவர் வந்து ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருப்பார். அந்த ஆர்டிக்கலில் வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார் எப்படி பிரச்சாரம் பண்ணணும்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அதில் வந்து அவர் வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் வந்து அவருடைய டீச்சிங் மெத்தட் சொல்லுவார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் ப்ரோப்பர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அங்கே இருக்கிற எல்லா சன்னியாசிகளும் பிரபுகளும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு தான் அவங்க வெளியே போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க. ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு தான் வெளியே போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஒருத்தவங்க பூர்ணத்துவம் அடையிறது வந்து சில சமயத்தில் வந்து ப்ரோப்பர் சொல்லுவார் நாட் விட்இன் ஒன் லைஃப் டைம், சிலத்தில் எத்தனை லைஃப் டைம் கொடுப்போமா. ஸோ அந்த பூர்ணத்துவம் அடையிறது வந்து நம்முடைய வேலை, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை செய்யணும். நாம் கடமலை பெற்றவர் பாங்கினல் தேன் கடமை தீர்க்கார கோயிலில் தான் கடன் அடியனை தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. நம்முடைய வேலை வந்து பகவானுக்கு வந்து பக்தி செய்வது தான், மற்றதெல்லாம் அவர் பார்த்துக்குவார். நம்ம பக்தி செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வந்து எந்த பலனும் எதிர்பார்க்கக்கூடாது. அவரே நம்மளுடைய மெச்சூரிட்டி பார்த்துட்டு நம்ம குரோ பண்ணிடுவோம். அது எல்லாம் நம்மளுடைய இன்டென்ஸ் டிசையர், நம்முடைய ஆசை எவ்வளோ தூரம் கிருஷ்ணர் வேணும்னு சொல்லி எவ்வளவு தூரம் நம்மளுக்கு அந்த ஆசை மனசில் வந்து எவ்வளோ ஆழமாக இருக்கோ அந்த ஆழத்துக்கு தகுந்த மாதிரி கிருஷ்ணர் செயல்படுவார். பகவத்கீதையிலே ஒரு ஸ்லோகம் இருக்கு, ஏ யதா மாம் பிரபாத்யந்தே தாம் ததேவ பஜாமியகம். எவ்வளோ ஒருத்தன் வந்து கிட்ட வரானோ அந்த அளவுக்கு எல்லாரையும் வந்து எவ்வளோ தூரம் வந்து நீங்கள் பக்தி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு பக்தி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கிருஷ்ணர் வந்து ஒரு செட்டியாரை விட மோசமான ஒரு பிசினஸ்மேன். நீங்கள் 1% போட்டிங்கன்னா அந்த 1% பக்திக்கு தகுந்த மாதிரி தான் அவரும் உங்களுக்கு கொடுப்பாரு. நீங்கள் 2% போட்டிங்கன்னா அவரும் 2% கொடுப்பார். அப்போ நம்ம என்ன செய்கிறோம், 1% போட்டுட்டு 100% கணிப்போம்னு சொல்லி எதிர்பார்க்கக்கூடாது. எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து கொடுக்குறீங்களோ அவ்வளோ தூரம் வந்து அவர் உங்களுக்கு வந்து பன்மணம் கொடுப்பார். ப்ரோபர் சொல்லுவார், நீங்கள் 1 ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா முன்னுக்கு கிருஷ்ணர் 10 ஸ்டெப் எடுத்து உங்ககிட்ட நெருங்கி வருவார். இங்கே பக்தியில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் உங்களை நீங்கள் கிருஷ்ணருக்கு கொடுக்குறீங்க, எவ்வளோ நீங்கள் கொடுக்குறீங்க அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்நாளில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா காதலிச்சுட்டு அந்த கேர்ள் பாய் ஓடி போவாங்க பார்த்துருக்கீங்களா. அந்த கேர்ள் அந்த பாய் கிட்ட வந்து சரண்டர் பண்ணுறது, அதான் வந்து தாய் தந்தை எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு கணத்தில் விட்டுட்டு அது ஓடுது. அதுவும் ஒரு அந்த பாய் கிட்ட அவன் சரண்டர் பண்ணுது. பட் எவ்வளோ தூரம் நம்ம வந்து பகவான் கிட்ட நம்ம சரண்டர் பண்ணுறோம், ஹவு மச் நம்ம கொடுக்குறோம், 10% 20% இது நம்ம சிந்தனை பண்ணி பார்க்கணும். இப்போ ப்ரோபாத் பக்தி சித்தாந்த சரிஞ்சு தாக்கூர் சொல்லியிருக்காரு, ஒரு ஏகாதசியிலேருந்து இன்னொரு ஏகாதசி வந்து நம்ம உட்காந்து ஆலோசனை பண்ணி பார்க்கணும். இவ்வளோ தூரம் ஆன்மீகத்தில் முன்னேறியிருக்கேன், நான் இவ்வளோ தூரம் வந்து சென்றிருக்கேன், என்னோடய பக்தி வந்து சரியான வழியில் போதா, நான் வந்து இப்போ போன ஒரு 5 நாளைக்கு வந்து என்னோடய ஜபம்லாம் எப்படி இருந்துச்சு, ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்துச்சா அப்படின்னு சொல்லி ஒரு மாதத்தில் 2 ஏகாதசி வந்து நம்மளுக்கு வந்து இது இல்லை, என்னது டயட் கண்ட்ரோல் இல்லை. அது அந்த டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்னும் ஆழமாக ஜெபம் பண்ணணும், நிறைய புஸ்தகம் படிக்கணும், சிந்தனை பண்ணணும். நான் வந்து எவ்வளோ தூரம் நான் வந்து செஞ்சுருக்கேன், என்னுடைய பக்தி வந்து பெனிஃபிஷியலாக இருக்கா, நான் கரெக்டாக பண்ணுறேனா, என்னுடைய திசை மாறுதா, நான் வந்து எவ்வளோ தூரம் ஆன்மீகத்தில் போகிறேன். ஒரு சாதாரண கேவலம் ஒரு சாதாரண ப்ராஃபிட் லாஸ் கம்பெனியில் வந்து சாதாரண கம்பெனியில் கூட ஒரு வருஷத்துக்கு ஒருக்க வந்து ரிவ்யூ பண்ணுறாங்க, ஓகே நெக்ஸ்ட் இயர் சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும், ரெவன்யூ இன்க்ரீஸ் பண்ணணும், நம்ம வந்து எக்ஸ்பென்சஸ் குறைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ நம்ம பக்தர் வந்து பார்த்திங்கன்னா பக்தியும் வந்து இட் இஸ் ஆக்சுவலி எ பிஸ்னஸ்.
யூ டோன்ட் ஷுட் நாட் ரன் இன் லாஸ் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் செஞ்சீங்கன்னா அது லாஸில் ஓடுவீங்களா நீங்கள் லாஸில் ஓட மாட்டீங்க எல்லாம் எந்த முதலீடும் வந்து உங்களுக்கு திருப்பி வந்து வரணும்னு தான் யோசிப்பீங்க த சேம் திங் பக்தியில் வரும்போது யூ ஷுட் நாட் ரன் இன் லாஸ் உங்களுக்கு திருப்பி வந்து அது வரணும் அப்போ வந்து நீங்கள் வந்து உங்களுடைய எண்ணம் தான் முக்கியம் நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே உங்கள் மனசில் என்ன எண்றீங்களோ அதுதான் முக்கியம் கிருஷ்ணர் உங்கள் வெளியே பிரார்த்தனை பார்க்க மாட்டாரு நீங்கள் வாயில சொன்னால் கிருஷ்ணா நான் உங்களை சரணடைஞ்சிட்டேன் நீ என்னை காப்பாற்று அப்படிலாம் வந்து நீங்கள் சொல்லலாம் ஆனால் உள்ளுக்குள்ளே என்ன சொல்கிறது தான் முக்கியம் உள்ளுக்குள்ளே என்ன சொல்கிறது தான் முக்கியம் அவர் வந்து உங்கள் வாய் லிப்ஸில் வந்து வரக்கூடிய விஷயங்கள் வந்து அவருக்கு கேட்க மாட்டார் உள்ளுக்குள்ள பரமாத்மா வருது அவர் அங்கே நீ என்ன பேசுறீங்க சொல்லி தான் அவங்க கேட்குறாரு நீ உள்ளுக்குள்ள மனசில் என்ன ஆசைப்படுறீங்க அதுதான் அவர் நிறைவேற்றுவார் வேற எதுவுமே இல்லை நம்ம சித்தாந்தத்தை படிக்கும் போது நாஜனம் நாதனம் நான் சுந்தரம் அந்த ஒரு வார்த்தையை பாருங்க என்ன அர்த்தம் எனக்கு எந்த உறவும் எனக்கு வேணாம் எனக்கு ஃபாலோவர்ஸ் வேணாம் நாதனம் எனக்கு காசு வேணாம் தங்கம் வேணாம் அப்புறம் நான் சுந்தரி எனக்கு அழகான பெண்கள் வேணாம் யாருக்காச்சும் இதில் அர்த்தம் தெரிஞ்சுன்னா அவங்க சொல்ல மாட்டாங்க சென்சிபிள் மேன் முனிக்கு வந்துட்டு கிருஷ்ணர் முனிக்கு வந்து சொல்ல மாட்டாங்க எனக்கு காசு வேணாம் சொல்ல மாட்டாங்க காசு கொடுத்துறாரு கிருஷ்ணா அதை சொல்ல மாட்டாங்க அந்த சித்தாந்தத்தை படிக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப பேருக்கு வந்து அது வந்து அதுதான் தமிழ் கூட சொல்லுவாங்க சொல்லுவாய் பொருள் உணர்ந்து சொல்லுவாய் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பேருக்கு வந்து அவங்க வந்து அர்த்தம் தெரியாமல் நான் தானம் நான் சொல்லுவாங்க நான் ஜனம் நான் ஜனம் நான் சுந்தரி கவித்தம் பாதி சகாமல் எனக்கு எந்த ஆசை ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து கிருஷ்ணா நிமி மோ ஐ வாண்ட் மோ நிறைய வேணும் திஸ் இயர் வந்து 10 லட்சம் 10, 20, 20,000, 30,000, 40,000 இங்கே வாயால் நம்ம சொல்கிறோம் நான் தானம் நான் ஜனம் நான் சுந்தரி ஆனால் உள்ளுக்குள்ள மனசில் கிருஷ்ணா நீ 10,000 கொடுத்தீங்கன்னா ஐயன் மொழி உனக்கு நீ தான் பிஸ்னஸ் பார்ட்னர் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே வச்சுருக்காங்க ஆனால் வாயில் வரக்கூடிய விஷயங்கள் வந்து டிஃப்ரெண்ட் கிருஷ்ணர் உங்களுடைய ஆள் மனசை பார்ப்பாரு வெளியில் வந்து நம்ம நல்லா பாடலாம் நல்லா கிராஸ் கொடுக்கலாம் உள்ளுக்குள்ள மனசில் வந்து கிருஷ்ணர் வந்து அவர் அங்கே கேட்பார் உங்களோட ஆசை என்ன ஓ மற்றவங்களை பார்த்து நல்ல பக்தர்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து நமக்கு ஆசை இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம் ஆன்மீகத்தில் முடிஞ்சது அப்போ இந்த ஆன்மீக முன்னேற்றம் வந்து எவ்வளவு தூரம் உங்களை நீங்கள் கிருஷ்ணர் கொடுக்குறீங்க ஹவு மெனி பர்சன் ஆஃப் yourself that you are giving to Krishna andalukku muliyirundha varsha varsham neenga epovume adhe standard la irundinga ungalku vande munniyara vande kadikiradhu romba romba kadinama irukum sri sri radha krishna kannaiya ki jai jai sri sri nithai goranga rai ki jai so nammudaiya aanmiga vaalkai romba patrama நம்ம வந்து பார்த்துக்கணும் இதில் வந்து முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா இட் இஸ் நாட் அவர் அவுட்டர் எக்ஸ்பிரஷன் பட் இன்ன இன்டென்ஷன் உள்ளுக்குள்ளே என்ன இருக்குதான் கிருஷ்ணர் வந்து பார்க்குறது ஸோ நம்முடைய உள்ளுக்குள்ள இன்டென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா டு சாட்டிஸ்ஃபை கிருஷ்ணான்னு சொல்லி நீங்கள் எந்த ஒரு காரியத்தை வந்து கால் எடுத்து வச்சுக்கணும் ஸ்டார்ட் பண்ணிங்களோ அந்த காரியம் வந்து வெற்றி ஆகிடும் ரூபாதா அயல் நாட்டுக்கு அதாவது வந்து யுஎஸ்பி அந்த மாதிரிலாம் போகும்போது எனக்கு புகழ்ச்சி சிஷியர்கள் வேணும்னு சொல்லி அவர் வந்து போல அவர் போன ஒரே காரணம் வந்து என்னுடைய குருதேவருடைய மனோ அபிஷ்டம் அவருடைய ஆசையை நிறைவேற்றணும் சைத்தன்ய மகாபிரபுடைய மனோ அபிஷ்டம் அது ஒரு அதுதான் நிறைவேற்றணும்னு சொல்லி அவர் வந்து அயல் நாட்டுக்கு போனார் அவருடைய புகழ்ச்சிக்காக அவர் செயல்படுறார் அப்போ நம்ம வந்து இந்த ஏக்கத்துள்ள உள்ளுக்கு இருக்கோம் வி மஸ்ட் சாட்டிஸ்ஃபை ப்ரோபாத்துடைய சென்சஸ் அவருடைய கட்டளையை வந்து நிறைவேற்றணும் நம்ம குருமார்கள் எல்லாமே அதுதான் மகாபிரபுடைய கட்டளையை நிறைவேற்றணும் மகாபிரபுடைய இச்சையை நிறைவேற்றணும் கிருஷ்ணருடைய இச்சையை நிறைவேற்றணும் நம்முடைய குருவுடைய இச்சையை நிறைவேற்றணும் இதுதான் வந்து அவங்களுடைய முழு மூச்சு அப்போ வந்து ஆஸ் எ ஸ்டார்ட் நீங்கள் வந்து ஏக்கத்துக்குள்ளே வரும்போது உடனடியாகவே நீங்கள் வந்து 100% உங்களுக்கு கொடுத்துருக்க முடியாது நம்மளுக்கு அந்த அதிகாரம் இருக்காது யோகத்துவம் யோக்கியம் நம்மளுக்கு வந்து கிடைக்காது ஓகே உடனே கொடுக்க முடியும் அதுதான் வந்து பகவத்கீதையில் வந்து பார்த்தீங்கன்னா
பாண்டாவது அத்தியாயத்தில் 8, 9, 10, 11 நாலு ஸ்லோகங்கள் கிருஷ்ணர் சொல்கிறார். 8வது ஸ்லோகத்தில் கிருஷ்ணர் என்ன சொல்கிறாருன்னா, புள்ளி ஒன்றே வந்து எங்களுக்கு கொடுத்துது அப்படின்னு சொல்கிறாரு. சரி, அது முடியலையா? 9வது ஸ்லோகத்தில் அவர் சொல்கிறாரு, அந்த குரு கைடன்ஸ் போல ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் பண்ணி நீ வந்து என்னை வந்து சரணடி அப்படின்னு. சரி, அதுவும் முடியலையா? அந்த 12, 8, 11, 10 வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒர்க் ஃபார் மீ, எனக்காக நீ வேலை செய்ய அப்படின்னு சொல்கிறார். அப்போ அவர் வந்து ப்ரோபர் சிஸ்டம் என்னென்னா, உபதேசப்படுறதுல எது சம்பாதிக்கிறீங்களோ 50% கிவிட் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். சரி, அதுவும் முடியல. தென் அவர் என்ன சொல்கிறாரு, ஏதாவது ஒரு சிறு தொண்டு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க. இந்த ஆர்கனைசேஷன் நீங்கள் எதுவும் கடைப்பிடிக்க முடியல, பி ஃப்ரெண்ட்லி வித் திஸ் ஆர்கனைசேஷன், ஏதாவது நீங்கள் வந்து செயல்படுங்க, ஸ்டாப் சம்வே அப்படின்னு தான் சொல்லுவார். அதாவது எப்படி நான் ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இன்க்ளைனேஷன் இருக்காது டவுன் பண்ணுறதுக்கு, எதுவுமே புக்கு படிக்கிற இன்க்ளைனேஷன் இல்லை. பட் ஹி லைக்ஸ் டு ட்ரைவ் பண்ண இஷ்டம். ஸோ நம்ம வெளியே போகும்போது, பிரச்சாரத்துக்கு போகும்போது, இல்லாட்டி நம்ம புக் வீட்டு போகும்போது அவர் வந்து, சரி நீங்கள் ட்ரைவ் பண்ணுங்க சார், நான் வந்து பக்கத்தில் உட்காந்துருக்கேன், நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, ஏன்னா அவங்களுக்கு யாரும் தெரியும், அந்த மாதிரி அவர் வந்து என்கேஜ் பண்ணுங்க. ஸோ 10வது காண்டத்தில் பாகவதத்தில் வெரி நைஸ் ஸ்டோரி. அதில் வந்து முக்கூர் சுண்டான்னு சொல்லி ஒரு அர்க்கன், சாரி ஒரு பக்தர் இருப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்முடைய இத்திகாசம் புராணத்துக்கு தான் ஐடியர் இருந்துட்டு தான் வெள்ளக்காரங்க வந்து இதெல்லாம் செய்கிறாங்க. இந்த டிவி ஷோ மூவிஸ்லாம் செய்கிறாங்க. முக்குச்சுண்டாக்கை வந்து பற்றி கண்ணு தொடங்கினே நேராக வே வந்து எரிச்சிருவார் எல்லாத்தையும். அவர் ஒரு காலகட்டத்தில் அவருக்கு வந்து தேவேந்திரனுக்கு பின் உலக இந்திரலோகத்தில் வந்து தேவதற்கும் அசுரருக்கும் சண்டை, அவரும் வந்து சண்டை போடுவார். தேவேந்திர கூட சண்டை போடும்போது அப்போ அங்குள்ள டைம் வேறு, இங்குள்ள டைம் வேறு. அப்போ அங்கே சண்டை போடும்போது கோடிக்கணக்கான யுக வருஷங்கள் முடிஞ்சுது. அவர் இங்கிருந்து போகும்போது கிருஷ்ணர் இன்னும் பூலோகத்துக்கு வரல, அவர் மதிய போயிட்டார். பிற்காலத்தில் அவர் வந்து போரில் முடிஞ்சு ஜெயிச்சோடனே இந்திரன் வந்து கேட்குறாரு, ஸோ நீங்கள் நல்லா ஒளி செஞ்சுருக்கீங்க, உங்களுக்கு என்ன வரணும் வேணும்? அப்போ முக்குச்சுண்டா வந்து சொல்லுவார், ஐ எம் வெரி டயர்ட், நான் கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணிக்கிறேன், எனக்கு வந்து ஒரு தூங்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். அப்போ அவர் என்ன செஞ்சிருவார், ஒரு கேஸில் வந்து போய் வந்து படுத்துருவார். அவர் வந்து நீ படுத்து ரொம்ப குறை கொடுத்து அவர் பார்த்து கண்டு முடித்து படுத்துருவார். அப்போ அவர் சொல்லுவார், இந்திரன் பற்றி கேட்பார், இந்திரா நான் வந்து தூங்கும்போது யாரும் டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பயப்படாது. கண்ணு தொடங்குன்னு நீ உன் கண்ணு வந்து ரே வந்துச்சுன்னா எல்லாத்தையும் எரிச்சிடும். நான் வந்து அதெல்லாம் பார்த்துருக்கேன், நம்மலாம் ஒன்றா படுத்துக்கும் போது சில பிரபுங்க எழுதி போடும் போது கண்ணு முதல்ல எரிச்சிடுவாங்க, பார்த்து படிப்பாங்க, இப்போ தான் மணி 3, அதுக்குள்ளே எழுதி போடுறாங்க, எரிக்கிற மாதிரி பார்ப்பாங்கன்னு சொல்ல எரிக்காது, அதெல்லாம் ஒன்று வேலை செய்யாது. ஸோ வந்து அவர் வந்து இந்த மாதிரி இருக்கும்போது கிருஷ்ணர் பூலோகத்தில் இருக்கிறார், அவர் படுத்திருக்காரு கேட்கல, கிருஷ்ணர் பூலோகத்தில் இருக்காரு. அப்போ ஜானசந்திரன் வந்து மதுராவை வந்து பல வாட்டி தாக்கியிருக்காங்க. கஜி மகாத்மா முகமாட்டு வந்து சோம்நாத் தாக்குனாரு, 16, 17, 18 ஜெயித்தார். அதே மாதிரி வந்து இங்கே ஜானசந்திரா வந்து மதுரை வந்து 17, 18 வாட்டி வந்து தாக்குறாரு. அப்போ இந்த தடவை வந்து கிருஷ்ணரோட பலராம் இருக்காங்க. இப்போ பலராமுக்கு வந்து செய்தி சிப்பாய் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி படையெல்லாம் எடுத்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ அதே சமயத்தில் இன்னொரு அரக்கர் வந்து காலா யாபன் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் இருக்காரு, அவரும் வராங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டேக்டிங் பண்ணிட்டு வராங்க, நீ இந்த இந்த கதவுல வந்து இந்த போட்டை நீ சண்டை கூட, இந்த போட்டை நீ சண்டை கூட. அப்போ வந்து கிருஷ்ணரும் பலராமர் வந்து, அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து பலராமத்தை வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்கெட்ச் போடணும், இந்த மாதிரி நம்ம தூக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாரு. அப்போ அந்த சமயத்தில் வந்து கிருஷ்ணர் சொல்கிறாரு, பலராமம் நீ அத்தனை ஆமியை கூட்டிட்டு நீ ஜனசனம் கூட போய் போறீங்க அப்படின்னு சொல்லுவார். அப்போ பலராமத்தை கேட்பாரு, நீ இல்லை பரவாயில்ல, நான் ஒண்டியாக நான் சமாளித்து கைவானேன், காலையில் நான் ஒண்டியாக சந்திச்சுக்கிறேன், நான் 1-to-1 எல்லாத்தையும் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பலராமர் வந்து பாசத்தில் அவர் சொல்லுவார், வேணா கிருஷ்ணா உன்னால் முடிய சொன்னால் கீழே சைடை ரெண்டு டிவைட் பண்ணி போவோம். கிருஷ்ணர் சொல்லுவார், இல்லை நம்ம இந்த கோட்டையை காப்பாற்றுறது, பெண்களை காப்பாற்றுறதுக்கு வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லுவார். அப்படி இப்படி ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா நீ பார்த்துக்கே அப்படின்னு சொல்லிடுவார். பலராமருக்கு அப்படியே இமோஷனல்ஸ்லாம் இதாகிடும்.
அப்ப கிருஷ்ணர் வந்து அந்த அப்ப அந்த அந்த சைட்ல வந்து காலையவர் வந்து அந்த கேட் எல்லாம் உடைக்கிறாரு பாருங்க. ஒரு பெரிய அந்த ரூம்ல பாத்துருப்பீங்க, அதெல்லாம் உடைக்கிறாரு பாருங்க. அப்ப இது உடைக்கும் போது திறந்துட்டு இவர் பார்த்து வெளியே போறாரு. வெளியே போயிடுறோடனே அவரு காலையவர் வந்து இவர் பார்த்தோன்னா என்ன ஒட்டியா இருக்கிற படையெல்லாம் உரிமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவரும் அந்த படையை வெளியில் ஸ்டாப் பண்ணிடுவாரு. அப்புறம் வந்து கையை பார்ப்பாரு, நீர் ஆயுத பாணி, கையில ஒரே ஒரு ஒரு ஆயுதம் கூட இல்லை. அப்போ காலை எவ்வளோ நான் ஜென்டல்மேன், ஐ புட் ஆன் மை ஷார்ட், மை ஷீல்ட், ஐ புட் ஆன் 1-to-1 அப்படின்னு சொல்லுவார். எல்லாம் நீங்கள்லாம் யாருமே இது பண்ணக்கூடாது. ஒரு அசுரன் கூட ஜென்டல்மேனாக இருக்கிறாரு, அவர் வந்து ஸ்டேட் ஃபார்வர்டாக இருக்காங்க. பட் சம்டைம்ஸ் நம்ம வந்து பக்தி வாழ்க்கை வந்து இவரா ஸ்டேட் ஃபார்வர்டு, ரொம்ப பாலிட்டிக்கல் இப்படி தூக்கி அப்படி இந்த மாதிரிலாம் செய்வோம் நம்ம. ஈவன் அவருக்கு வந்து பக்தி கூட கிடையாது, அவர் இந்த மாதிரி செய்வார். அவர் வந்து நேரடியாக அவர் வந்து ஹேண்ட் டு ஹேண்ட் நம்ம கம்பேக்ட் பண்ணிக்கணும்னு சொல்லுவோம். அவன் முக்கிய சொன்னார், அவர் வந்து கிருஷ்ணர் வந்து என்ன சொல்லிடுவார், அவன் வந்து நேர சண்டை நிற்கிற நேர சண்டை போகிறத அப்படி ஓடிடுவார். நீங்கள் துவாராக்காக்க போனீங்கன்னா அங்கே ஒரு ஃபேமஸான டெம்பிள் இருக்கும், ரன்சோர் பாய், ரன்சோர் பாய். என்னன்னா அவர் என்ன பேர்னா போர்லேருந்து ரான்சோர், ரான் சண்டையிலேருந்து, ரன்னா வந்து சண்டை, சண்டை சோர்னா ஓடி ஓடி போனவர், போர்லேருந்து ஓடி போனவர். கீர்த்தோர் கோப்பினாக்னா அவன் திருட, அந்த கீரை திருடனவன் சொல்லி அர்த்தம். இந்த ரன்சோர் பாய், ரன்சோர் ஆயினா வந்து போர்லேருந்து ஓடி போனவர். அப்போ வந்து அவர் வந்து ஓடுறாரு, காலையவர் வந்து பின்னாடி புரட்டி ஓடுறாரு. இவர் இவர் வந்து ஸ்லோவாக ஓடுறாரு, இவர் ஸ்லோவாக ஓடுறாரு, வேகம் இவரும் வேகம் ஓடுறாரு. ஓடி போய் அந்த குகைக்குள்ளே இவர் பூந்தாரு. குகை உள்ள பூந்தோடனே இவர் வேகம் ஒரு குகை உள்ள பூந்தோடனே ஒரு தூண் இருக்கும், அந்த தூண் பின்னாக்கு ஒழிஞ்சு போவார். ஒழிஞ்சோடனே இவர் வந்து காலையில் உழுக்கு வந்தோடனே அவர் கீழே வந்து ஒரு உருவத்துன்னு தெரியாது, இருக்காச்ச பாருங்க, டக்குனு வந்து எத்திடுவார். எத்தனை ஓ இங்கே தான் படுத்துருக்கான் போல இருக்கு, ரெண்டு வாட்டி எத்தனை அவர் எழுச்சிடுவார். எழுச்சி அவர் டக்குனு கண்ணு தொடர்ந்து அவர் காலையில் அப்படியே எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவார். சாம்பல் தூண் வந்து கிருஷ்ணர் வெளியே ஆயிடுவார். அப்புறம் திருப்பி இவரும் பார்ப்பார், இதெல்லாம் வேலை செய்யறது நத்திங் டு இட், நான் வந்து யோகேஸ்வரா, ஐ அம் த மாஸ்டர் ஆஃப் ஆல் மிஸ்டிக் பவர்ஸ் அப்படின்னு சொல்லுவேன். நீ யார் அப்படின்னு, நான் தான் கிருஷ்ணர், ஓ சுப்ரீம் பர்சன் பாடி சொல்லி என் காலம் நமஸ்காரம் பண்ணு. அப்போ பல ஸ்லோகங்கள் சொல்லுவார். அந்த ஸ்லோகங்களில் நீங்கள் பத்தாவது காண்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 10-10-53 சாப்டர் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் அந்த பார்த்தானது டெலிவரன்ஸ் ஆஃப் முக்கிட்டுதான் பாடிங்க. அதில் வந்து கிருஷ்ணரை பார்த்து பல ஸ்லோகங்கள் வந்து அவர் சொல்லுவார். அந்த ஒரு ஸ்லோகம் வந்து அந்த ஸ்டார்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பாபா அப்ப அப்ப அப்பா வருகான்னு சொல்லி அந்த ஸ்லோகம் வரும். எனக்கு வந்து நாவல் அந்த ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தில் என்ன போட்டிருக்குன்னா, ஒன்ஸ் இந்த கிருஷ்ண உணர்வு வந்து அவங்க கடைபிடிச்சிட்டாங்கன்னா, பை சான்ஸ் அவங்க ஒரு வைஷ்ணவர் இந்த மாதிரிலாம் அவங்க பூந்து அவங்க கடைபிடிச்சிட்டாங்கன்னா, இட் இஸ் கன்ஃபார்ம் அவங்க வந்து வெட்டி கொடை போயிடுவாங்கன்னு சொல்லி. பட் ஒன்லி குவாலிஃபிகேஷன் வந்து என்னன்னா, நேர்மையும் ஆழமான தாகம் இருக்கணும், ஆழமான தாகம் இருக்கணும், எனக்கு கிருஷ்ணர் வேணும்னு சொல்லி அந்த தாகம் இருக்கணும். எப்படி ஒரு கேர்ள் வந்து அவங்க வீட்டில் வந்து சொல்லுவாங்க, நீங்கள் மாப்பிள்ள தான் கல்யாணம் பண்ணும், அதெல்லாம் முடியாதுமா, நான் கல்யாணம் பண்ணால் இவர் தான் கல்யாணம் பண்ணலாம், கல்யாணமே வேணாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பிடிவான ஒரு ஒரு இது வேணும், ஐ வாண்ட் கிருஷ்ணர் மட்டும்தான் வேணும், இல்லைனா வேணாம் அந்த மாதிரி இருக்கும். அப்போ கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து கிருஷ்ணர் கிடைக்கும். துருவ மகாராஜாவுடைய கதை கூட அந்த மாதிரி இருக்கும். அந்த ஸ்லோகம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த 32 ஸ்லோகம் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாரு, நீ வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைச்சிரும், ஸோ டோன்ட் வரி அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இன்டென்ஸ் டிசைர் எனக்கு கண்டிப்பாக வேணும். அந்த இன்டென்ஸ் டிசைர் வந்து ஒரு நாளைக்கு இருக்கும். நம்ம என்ன செய்கிறோம், 3 வாரம் நல்லா ஸ்டெடியாக இருக்கும், நம்ம யாருமே கிட்ட நெருங்க முடியாது, ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆகும். இன்னொரு 3 வாரம் வந்து பார்த்தீங்கன்னா மங்களா இருக்கு, எதிரி பார்த்தோம் டயர்டாக இருக்கிறது. இன்னும் 3 வாரம் திடீர்னு பார்த்தீங்கன்னா திருப்பி ஸ்டெடியாக இருக்கும். அப்புறம் ஒரு 4 மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுன் இருக்கும். வாங்க துப்பி வைக்கிறோம், முக்கியமான ஒரு வேலை இருக்குது, வாங்க அங்கே போகலாம், இல்லை முடியாது ரொம்ப வேலை இருக்கிறது, வாங்க சார் முக்கியமாக டிவி சீரியல் இருக்குது. ஸோ அது ஸ்டெடியாக இருக்கணும், ஸ்டெடி. அதுதான் வந்து துருவ மகாராஜா ஒரு கதையில் வந்து பார்த்தீங்கன்னா, நாரதர் வந்து சொல்லுவார், நீ உங்கள் அப்பா மடியில் தான் உட்காரணும், நான் கூட்டிகிட்டு போய் பேசுகிறேன், உங்கள் அப்பா மடியில் அவனுக்கு வந்து நான் திருப்பிட்டு உட்காரலாம், பேசுகிறேன் வந்து விளாட்லாம். அவர் வந்து நாரதர் சொல்லுவார், நாரதன்
ஒன்னு நீ கிருஷ்ணர் கூடு இல்லாட்டி அவருக்கான பாதையை வந்து கூடு இல்லைன்னா கெட சொல்லுவாரு. அப்போ நாரதர் பயந்துவார், ஐயா ரொம்ப சீரியஸ் ஓகே உனக்கு என்ன வேணும் ஐ கிஃப் யூ, இதுதான் நீ செய்யணும், ஒரு மாதம் வந்து நீ வந்து பழம் சாப்பிடு, ஒரு மாதம் இலை சாப்பிடு, என்ன தண்ணி சாப்பிடு, கடைசி ஒரு மாதம் வரும் காசு மட்டும்தான் இருக்கு சொல்லுவார். எல்லா ஃபுல் டிஸ்கிரிப்ஷன் வந்து அவர் வந்து கொடுத்துருவார், எத்தனை கவர் செய்யணும்னு சொல்லி கொடுத்துருவார். ஸோ ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கூட நம்மளுடைய சீரியசிட்டியை தான் பார்த்து தான் அவரும் நம்ம விலை மதிப்பு கொடுப்பார். இனிஷியேஷன் வந்து இப்போ டூஸ் ஒர் வெரி வெரி சீரியஸ் இதுதான் மை லாஸ்ட் பர்த், எனக்கு இதுதான் லாஸ்ட் பர்த், இனிமேல் எனக்கு வேணாம், இதுதான் எனக்கு சீரியஸ் இதுதான் ஒர்க் இஸ் பட் டைம் ஸ்பிரிச்சுவல் லைஃப் இஸ் ஃபுல் டைம். அது மாதிரி வந்து நீங்கள் நெக்ஸ்ட் சீரியஸ்னா இனிஷியேஷன், இல்லைன்னா சும்மா ஐ வாண்ட் டு ஒரு கால் சேர்த்தல ஒரு கால் நேரத்தில் நான் டிவியும் பார்ப்பேன் சினிமாவும் போவேன் அதே சமயத்தில் கோயிலுக்கும் வரவேன்னா இனிஷியேஷன் இஸ். நீங்கள் வந்து அந்த குருவை கேவலப்படுத்தணும். ஹரே கிருஷ்ணா, ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம்.